இப்போலாம் அந்த வாஷிங் மிஷின் எடுத்தா நம்ம எவ்வளோ ஈஸியா துணி துவைச்சிடுறோம். ஆனா உண்மையாலுமே வாஷிங் மிஷின் வந்த புதுசுல அதுல துணி துவைக்கிறதே ஒரு பெரிய சாதனை தான். பல நூற்றாண்டுகளா மக்கள் வந்து கையில தான் துணி துவைச்சிட்டு இருந்தாங்க. 1851ல ஜேம்ஸ் கிங் அப்படின்ற ஒருத்தவர் ஒரு ட்ரம் வாஷிங் மிஷினுக்கு வந்து பேட்டன் எடுக்கிறாரு. இந்த மூட்டை பூச்சியை கொல்ற நவீன மிஷின் மாதிரி அது பேரு தான் வாஷிங் மிஷினு. அதில் இருக்க எல்லா வேலையும் நம்ம தான் செய்யணும். அதில் தண்ணி நம்ம தான் ஊற்றணும், சோப்பு நம்ம தான் போடணும், அதுக்கப்புறமா துணியெல்லாம் போட்டுட்டு அதில் இருக்கக்கூடிய ஹேண்டிலை வச்சு நம்ம சுற்றணும். அப்படி சுற்றுறப்போ அந்த ட்ரம்மு வந்து சுற்ற ஆரம்பிக்கும். அதனால் வந்து துணி துவைக்கும். 1908 தான் எலக்ட்ரிக் வாஷிங் மிஷினே வந்துச்சு. அதோட பேர் தார். இது ஆல்வா ஜே ஃபிஷர் அப்படின்ற ஒருத்தரோட தொடர்புடையது இந்த வாஷிங் மிஷின். இது எலக்ட்ரிசிட்டியால் ட்ரம்மை சொல்லட்டும். ஆனால் இதில் துவைக்கிறதும் அவ்வளோ ஈஸிலாம் ஒன்றும் கிடையாது. இதுலேயே நீங்கள் தான் தண்ணியெல்லாம் நிரப்பணும், தண்ணியெல்லாம் வெளியேற்றணும். இதிலே ரிங்கர் அப்படின்ற ஒரு டூல் இருக்குது. அதுக்குள்ளே துணியை வச்சு நீங்கள் தான் புழியணும். ஃபுல்லாகவே ஆட்டோமேட்டிக்காக இருக்கக்கூடிய ஒரு வாஷிங் மிஷின் 1937 காலகட்டத்திலேருந்து தான் ஆரம்பமாக ஆரம்பிச்சிது. அங்கே ஸ்டார்ட் ஆகி இப்போ ரொம்பவே அட்வான்ஸாக வாஷிங் மிஷின் போய்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.